Hi friends, welcome to Jodi's channel. இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா கிளாஸ் ஸ்குவாட் ரேங்கர் தான் விளையாட போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சோ வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து மேட்ச்க்குள்ள போயாச்சு. G18 எடுத்துக்கலாம். இங்க பாருங்க எல்லாம் அப்படியே இதாயிடுச்சு. நம்ம இதுக்குள்ள போலாம் பார்த்தா இங்க பாருங்க நம்ம அந்த இதுக்குள்ள நிக்கிற மாதிரி இருந்துச்சு, ஆனா வெளியே வந்துச்சு. சரி நம்ம போய் அட்டாக் பண்ணலாம். ஒருத்தர் அடிக்கிறான். எங்க இருந்து அடிக்கிறான் அடிக்கலாம். அது கொஞ்சம் தானே குறைஞ்சிருக்கு. இங்க இருந்து அடிக்கிறான். இந்த இடத்துல இருந்து அடிக்கிறான் நம்மள. இங்கே ஒருத்தன் வந்தான். இங்க நிக்கிறான் பாரு, இந்த சைடு ப்ரௌன் கலர் சட்டை போட்டு வருவான் பாருங்க. இப்ப ஒன்றும் தெரியாம வெளியே வந்துச்சு. மறுபடியும் போகலாம். மெடிக்கிட்டு போடுறேன், ஆனால் மெடிக்கிட்டு போட முடியல. இப்போ மெடிக்கிட்டு போடலாம். என் ஃப்ரெண்டை ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கிறான். மெடிக்கிட்டு போட்டாச்சு. இப்போ வந்து அங்கே ஒருத்தன் இருக்கிறான், அவன் அடிக்கலாம். ஆனால் அவன் மேலே அடிக்கவே முடியுது. எங்கெங்கேயோ புல்லட் போகுது. கொஞ்சம் அடிச்சிச்சு. அந்த பக்கம் ஓடிட்டான். இன்னும் மறுபடியும் இந்த பக்கம் வந்தா என்ன அடிக்க அவனுக்கு குறையவே மாட்டேங்குது. இப்போ நம்ம அவன்கிட்டயே போயிடலாம். ஆனால் அவன் என் ஃப்ரெண்டு அவனை அடிச்சிட்டான். நான் ஒரு கில் கூட அடிக்கல இன்னும். கிளார்க் இப்போ நம்ம வந்து MP5 எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு நம்ம மேல ஏற போகிறாரு, ஆனா ஏற முடியல. மேல அப்படியே ஓடிக்கிட்டேன் அந்த பக்கம். இப்போ அங்க ஒரு நேரம் அவனை சொல்லான்னு பார்த்தா அவனை சொல்ல முடியல. இந்த இதெல்லாம் வெயிட் பண்ணி பாருங்க. இப்போ பாருங்க, அங்கே ஒருத்தன் வந்தான். நான் அவனை நல்லா சுட்டுட்டேன், நாக் பண்ணிட்டேன் அவனை. நாக்கே நாக் ஆயிட்டானா. இப்போ பாருங்க, இப்போ நான் அங்கே இருக்கிறத நான் அங்கே திருப்பலான்னு பார்த்தா இந்த இது எய்ம் வந்து இதுலயே நின்று இருந்துச்சு, அதனால அடிய முடியல. இவரும் காலி. இப்ப ரிவ்யூ பண்றது வந்திருக்கலாம், நேரம் க்ளோவல் போட்டு வந்திருக்கலாம். ஆனா முட்டாரு பாத்தீங்களா, நேருக்கு நேரு காலி. இவர் ஒருத்தர் தான் இருக்கிறாரு. அடிக்கிட்டு போடுறாரு. போயிட்டு எங்க போறாரு, ஒரு எனிமீஸ்லாம் அந்த பொண்ணு நினைக்கிறாங்க. என்னடா பண்றாரு இவரு? அங்க இருக்கிறத அடிக்கிறாரு. இவருக்கு 3 பாயிண்ட் தான் இது. ஒரு அடி அடிச்சா காலி, அதான் டிஃபீட். நாங்க ஒரு மேட்ச் விட்டு அவங்க ஒரு மேட்ச் விட்டு. இங்க பாருங்க, அவருக்கு 3 தான் இருக்கு. இப்போ வந்து இது எடுக்கலாம், MP5 எடுக்கலாமா இல்ல பாராஃபல் எடுக்கலாமா? பாராஃபல்ல வாங்கியாச்சு. இப்போ வந்து உட்காந்து இருக்காரு, எதுக்குன்னு தெரியல. நம்மளும் உட்காந்து இருப்போம். அவரும் உட்காந்துட்டாரு. அவரு பின்னாடியே வரதா இல்லையான்னு என்னன்னு தெரியல. அவர் ஓட சொன்னாரு, ஓடுறேன். எதுக்கு கூப்பிட்டாருன்னு தெரியல. அப்படியே போவோம். யாராச்சும் இடத்த வச்சு செய்யலாம். அங்க ஒருத்தன் நிக்கிறான், அடிக்கிறேன்.
அடிக்கிறேன், அவன் அந்த பக்கம் ஓடிட்டான். எந்த இடத்துலன்றா இவன் அடிக்கிறாங்க அப்படின்னு நான் பார்த்தேன்னா இந்த சைட்ல இருந்து அடிச்சிட்டான். வந்துருந்துச்சு, ஓ இவன் இங்கே நிற்கிறானா அப்படின்னு. இது வரைக்கும் அவன் எங்கே தானே எனக்கு தெரியல. அதான் இங்கே வரான் பாருங்க, இவன் தான். இந்த மேட்சும் டிஃபீட். ஆனால் இந்த மேட்ச் நாங்கள் போயா எடுத்துருவோம். எப்படி அடிக்கிறோங்கிறத நீங்கள் பாருங்க. இப்போ வந்து காருக்கு எடுத்துக்கலாம். கார்க் 98, அடுத்து வந்து MP5, இது ரெண்டும் வாங்கிக்கலாம். இப்போ வந்து நம்ம இது மேலே நின்று ஹெட்ஷாட் ஒருத்தனுக்கு வைக்கலாம். ஒருத்தனுக்கு ஹெட்ஷாட் வச்சிருப்போம். அவன் மண்டா எப்படி இருந்துச்சு நீங்க பாருங்க. அவன் வந்து அங்க நிக்கிறான் ஒருத்தன். அவனை நான் முன்னாடியே பார்த்துட்டேன். அங்க நிக்கிறான் தெரியுதா. வந்து நிக்கிறான் அவன் ஹெட்ஷாட் பாத்தீங்களா. ஒரு மார்க் 423 எத்தனைன்னு தெரியல. நீங்க பார்த்துருந்தீங்கன்னா அது எத்தனைங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஆளை நாக் பண்ணிட்டான். போலாம். ஃபர்ஸ்ட் நம்ம நாக் பண்ணணும். ஃபர்ஸ்ட் கீழே எடுத்துடலாம். அடிச்சு கீழே எடுத்துச்சு. இந்த மேட்ச் நாங்கள் விக்டரியா இல்லை டிஃபீட்டான்னு பாருங்க. விக்டரி எடுத்தாச்சு. நான் அடிக்கலான்னு போனேன், அவன் என் ஃப்ரெண்ட் அடிச்சிட்டான். நோபிட்டா. இப்போ வந்து நம்ம என்னடா இருக்கிறது, என்ன எடுக்கிறது. ஒரு கிரனேட் வாங்குவோம், க்ளோவால் வாங்குவோம், ஸ்மோக் பாம் வாங்குவோம். பாம் வந்து கிரனேடு. மஷ்ரூம் வாங்கலாம். எதுவும் வேண்டாம், ஓடலாம். இப்பொழுது ஓடலாம். எங்கே ஓடுவது, எங்கே ஓடாது, எங்கே ஓடலாம் பூச்சிக்கொண்டே ஓடலாம். ஆனால் போய் செட்டிங்ஸ் போயிட்டு, கண்ட்ரோல்ஸ் போயிட்டு, கஸ்டம் ஹட் போயிட்டு, அந்த பெட்டோட இது இருக்குல்ல, அந்த இதை வந்து அந்த சென்டர் பாயிண்ட்ல வச்சிடலாம். அதை எடுத்துட்டு போய் அதை சென்டர் பாயிண்ட்ல போய் வச்சோம். இப்போ வந்து சேவ் கொடுத்துடலாம். இப்போ நம்ம குறி வைக்க தேவையில்ல, நம்ம அப்படியே அடித்தாலே போதும். இப்போ நம்ம ஸ்கோப் வந்து படிக்கலாம். இப்போ நம்ம ஸ்கோப்பே வைக்காம ஃபயர் பட்டனை மட்டும் அழுத்தினா போதும், கரெக்டாக மேலே போய் அடிக்கும். விக்டரி எடுத்தாச்சு. நான் 1 கில் கூட கிடச்சி அடிக்க முடியல. 1 கில் பண்ணேன் அந்த இதில் தான். இதில் டார்க் நோபிட்டான்னு ஒருத்தர் வந்தார்ல, அவர் தான் அது. இப்போ நம்ம ஒரு பெஸ்ட்டு ஹெல்மெட்டு, மஷ்ரூம் 2, க்ளோவல் 1, நேடு 1, ஸ்மோக் பாம் 1 வாங்கிக்கலாம். அப்புறம் ரிப்பேர் கிட்டும் வாங்கிக்கலாம். எல்லாத்தையும் ஒவ்வொன்றும் வாங்கி வச்சு வந்து எக்ஸ்ட்ரா கொடுத்துட்டு நம்ம போய் அடிச்சிடலாம். நம்ம அப்படியே ஓடலாம். இப்போ அங்கேயும் இருக்கான் வீட்டுக்கு. இந்த இடத்துல இருக்க ஒருத்தனை நாக் பண்ணிடலாம். அவன் நாக் ஆகிட்டான். இப்போதைக்கு கீழே எடுக்க முடியுமான்னு தெரியல. அப்புறமா நமக்கு எப்படின்னு கீழே வந்தானே ஆகணும். இப்போ நம்ம வந்து MP5 மாற்றிக்கலாமா.
இப்போ வந்து இதை வச்சு நம்ம அடிலாம். அவனை அடிப்போம். அவனை காலி பண்ணிட்டாங்க. நம்ம அங்கே கீழே கப்பிச்சு நமக்கு அவன் போய் அடிச்சாச்சு. சரி, காருக்கு இப்போ ஸ்கோப் வைக்காமல் காருக்கு அடிக்கிறது இப்படி தான். இப்படியே நீ அடிக்க. இந்த பெட்டு வச்சுக்கோங்க, இல்லைன்னா இந்த மனுஷனோட எமோஜி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும். அது தொட்டிங்கன்னா மேலே ஆள்னு வரும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். இப்போ நம்ம வந்து 4, அவங்க 2. நம்ம 4 மேட்ச் வின் ஆயாச்சு, அவங்க 2 மேட்ச் தான் வின் ஆகிட்டாங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.